ஹாய் ஹலோ, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முயலை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முயல் கூண்டில் ஏறி நிற்குது. அதுக்கு இப்போ நம்ம ஆரஞ்சு பழத்தோட தோல் கொடுக்கலாம். பார்த்தீங்களா, ஆரஞ்சு பழத்தோல் கொடுத்தோன்னே எல்லா முயலும் எப்படி சாப்பிடுது, ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டு பார்த்தீங்களா. அடுத்தது ரெண்டாவது நம்ம கொடுக்கறது பனானா வாழைப்பழம் தராங்க. பாருங்க, வாழைப்பழத்துக்கும் இந்த முயல் அடிச்சுக்கணும். நாங்கள் முயலுக்கு இதுதான் தீனி. மூணாவது கேரட் ஆகும். எங்கள் முயல் அங்கே ஆரஞ்சை தூக்கிட்டு ஓடிச்சு. எப்படி அடிச்சுக்கிட்டு